கதை கேளு கதை கேளு கதை கேளுல இன்னைக்கு பகுதி என்னன்னா, ராஜகுமாரன் ராஜகுமாரியும் இவர்களுடன் சேர்ந்து சூனியக்காரி கிழவியும். ஒரு அழகான கிராமத்தில் ராஜகுமாரன் ராஜகுமாரி வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்களாம். ஒரு நாள் இரவு அவங்க உறங்கிக்கிட்டு இருக்கும்போது ராஜகுமாரிக்கு திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சான். அப்படின்னு ராஜகுமாரி திடீர்னு எழுந்துச்சு சுற்றி முற்றி பார்த்து ராஜகுமாரனை எழுப்பினாங்களாம். ஆனால் ராஜகுமாரன், இங்கே எந்த சத்தமும் கேட்கல, இதெல்லாம் உனக்கு ஏதாவது பிரம்மையாக இருக்கும், நீ படுத்து நல்லா உறங்குன்னு சொன்னாங்க. ராஜகுமாரன் சொன்னதை கேட்டு ராஜகுமாரி மறுபடியும் படுத்து உறங்கிட்டாங்களாம். ராஜகுமாரிக்கு மறுபடியும் அந்த சத்தம் கேட்க ஆரம்பிச்சுதான். சரி, நம்ம வெளியில் போய் என்ன சத்தம்னு பார்க்கலான்னு நினச்ச ராஜகுமாரி கதவை திறந்து வெளியில் போனாங்களாம். அங்கே பார்த்தா ஒரு அழகான மரம். அந்த மரத்தை சுற்றி அழகான கலரான விளக்குகள்லாம் இருந்துதான். அந்த மரத்தோட அருகில் போகணுன்ட்டு அந்த ராஜகுமாரி ரொம்ப நெருங்கி அந்த மரத்துக்கு பக்கத்தில் போனாங்களாம். அந்த மரத்து பக்கத்தில் போகும்போது அங்கே இருந்து திடீர்னு ஒரு சூனியக்காரி கிழவி வந்து நின்னாலாம். நின்னதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்ச ராஜகுமாரி, நீயா இங்கே நீ எப்படி வந்த அப்படின்னு கேட்டாங்களாம். ராஜகுமாரி ரொம்ப அழகா இருந்ததால சூனியக்காரி கிழவிக்கு ரொம்பவே கோபமா, அதை பார்த்தாலே பிடிக்கலையா. உன் அழகெல்லாம் பறித்து உன்னை எவ்வளவு அசிங்கமாக ஆக்குறேன் பாரு அப்படின்னு சொன்ன அந்த சூனியக்காரி கிழவி பிரகசீப்ரான்னு மந்திரம் போட்டு அவளை தவளையாக மாற்றிட்டாங்களாம். ரொம்பவே கஷ்டம் அடைஞ்ச ராஜகுமாரி ராஜகுமாரனை தேடி ஓடி வந்து, ராஜகுமாரா என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு கத்துனாங்களாம். இதெல்லாம் பார்த்த ராஜகுமாரன், என்னது உன்னை தவளையாக மாற்றிட்டாளா அந்த சூனியக்காரி கிழவி அப்படின்னு அந்த தவளையை தூக்கிக்கிட்டு அந்த சூனியக்காரி கிழவி கிட்ட போனான். ராஜகுமாரன் அழகில் மயங்கின அந்த சூனியக்காரி கிழவி, ஆஹா, இந்த ராஜகுமாரன் என்ன ஒரு அழகாக இருக்கிறான் அப்படின்னு நினச்சாலாம். இதை உணர்ந்த ராஜகுமாரன் அந்த கிழவியோட சூழ்ச்சியை உடைக்க, நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன், அதுக்கு பதிலாக நீ எனக்கு ஒன்று பண்ணணும், பண்ணுவியா? இதை கேட்டதும் அந்த சூனியக்காரி கிழவிக்கு ரொம்ப சந்தோஷமா, நான் பண்ணுறேன் ராஜகுமாரா அப்படின்னு சொல்லிச்சான். உடனே என்ன பண்ணானா, அந்த ராஜகுமாரன், இந்த தவளையாக மாறி இருக்கிற ராஜகுமாரியை பழைய மாதிரி ஆக்கிடு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னானா. சரி, ஆனால் நீ என்னை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிப்பல்ல அப்படின்னு கேட்டானா. உடனே அந்த சூனியக்காரி கிழவி அந்த ராஜகுமாரியை பழைய மாதிரி ராஜகுமாரியாக ஆக்கிட்டாலாம். அப்போ தான் அந்த ராஜகுமாரனுக்கு ஒரு நல்ல மந்திரவாதி கொடுத்த மோந்திரம் ஞாபகத்துக்கு வந்துதான். அந்த மோந்திரத்தை தேய்ச்சா அந்த மோந்திரத்துக்குள்ளே யாராக இருந்தாலும் உள்ளே போயிடுவாங்க, கெட்ட சக்திகள்லாம் அந்த மோந்திரத்துக்குள்ளே போயிடுமா. உடனே இதை சுதாரிச்சுக்கிட்ட ராஜகுமாரன் அந்த மோந்திரத்தை தேய்ச்சானா. அவ்வளோதான், அந்த சூனியக்காரி கிழவி ஏமாந்து அந்த மோந்திரத்துக்குள்ளே போயிடுச்சான். இப்போது ராஜகுமாரனும் ராஜகுமாரியும் ரொம்ப சந்தோஷமாக ஆயிட்டாங்களாம். ஆமாம், யார் அந்த மாயசக்தி, யார் அந்த மந்திரவாதி, எப்படி அந்த ராஜகுமாரனுக்கு அந்த மோந்திரம் கிடச்சிது? அடுத்த கதையில் பார்ப்போமா? உங்களுக்கு கதை இன்னும் கேட்கணும்னு தோணுது இல்லையா? அடுத்த கதையில் பாருங்கள். கதை கேளு கதை கேளு.